கோபக்கார பாம்பு. ஒரு விவசாய கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள நிறைய மிருகங்கள் வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அந்த கிராமத்தில் மர வேலை செய்கிற தச்சர் ஒருவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அவர் வீட்டுக்கு பக்கத்திலேயே காடு இருந்ததால் காட்டில் வாழ்ந்த ஒரு பாம்பு அவர் வீட்டு பக்கம் வந்துச்சு. தன்னோட வேலைகளை முடிச்சுக்கிட்டு ரம்பம், சுத்தியல் மாதிரி பொருட்களை வீட்டு தரையிலே வச்சுட்டு தூங்குறதுக்கு போயிட்டாரு அந்த தச்சர். மெதுவாக அந்த பொருள் பக்கம் வந்த பாம்பு அங்கே இருந்த ரம்பத்தை பார்த்ததும் அதோட கைப்பிடியை பார்த்ததும் ஏதோ மிருகத்தோட காது மாதிரி தெரிஞ்சது. உடனே அந்த ரம்பத்தை வளைச்சி பிடிச்சது. அப்போ அந்த ரம்பத்தில் இருந்த கூர்மையான பற்கள் பாம்போட உடம்புல கிழிக்க ஆரம்பிச்சது. உடனே அந்த பாம்போட ரத்தம் வழிய ஆரம்பிச்சது. அது அந்த மிருகத்தோட ரத்தம்னு நினச்சி ரொம்ப இறுக்கமாக ரம்பத்தை இறுக்க ஆரம்பித்தது அந்த பாம்பு. கோபம் மிக கொடியதுங்கிற விஷயம் தெரியாத அந்த பாம்பு தன்னோட அறியாமையால் வீணா செத்து போச்சு.